அவங்க ரொம்ப ஹம்பிளா, அவருக்கு வந்து ரொம்ப லைக் எல்லாரும் ரொம்ப அப்படியே இது பண்ணுற மாதிரிலாம் அவர் பண்ண மாட்டார். ஸோ நார்மலாக ஒரு நம்மள மாதிரி அவரும் இருக்காரு. அதனால இந்த வீடியோ பார்க்கும்போது எப்படி இருந்தது? நாங்கள் இருந்திருக்கலாமேன்னு தோணுச்சு. நானும் எனக்கும் பைக்கோ, ஸோ நானும் அங்கே இருந்திருந்தா என்கிட்டயும் நல்லா கலாச்சி பேசியிருப்பாரு. ஸோ அப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவர் கேட்கும்போது அவர் அதை கலாய்க்கிற மொமெண்ட் எப்படி இருந்தது? ஃபன்னியாக தான் இருந்தது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம எப்படி கலாச்சி பேசுவோம் அது மாதிரி தான் அவர் பேசுகிறார். நல்லா இருக்குது பார்க்க இது மாதிரி. ஸோ இது மாதிரி எல்லாருமே இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்ல. அது அவங்களோட பர்சனல் ஸ்பேஸ். நம்மளே வந்து நம்ம என்னமோ அப்படியே லைக் ஒரிஜினலாலாம் எதுவும் போட போகிறது இல்லை. அவங்க இருக்கிறது அவங்க இருக்காங்க, நம்ம இருக்கிறது நம்ம இருக்கோம். இதெல்லாம் நல்லா இருக்கும். நம்ம அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பட் அவங்களோட பர்சனல் ஸ்பேஸ் நம்ம மதிக்கணும். இப்போ தலையோட அடுத்த படம் துணிவே துணை அப்படின்ற மாதிரி டைட்டில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இருந்தால் எப்படி இருக்கும் தலை துணிவே துணை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால்? சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நிறைய போச்சு, பட் இப்போ வர்றது அட்லீஸ்ட் நல்லா வரணும்னு. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக எவ்வளோ ஈகராக இருக்கீங்க? ரொம்பவே ஈகராக இருக்குது.